இந்த வீடியோவில் முக்கியமான 15 ஆங்கில சொற்கள் தந்திருக்கிறேன். இந்த 15 ஆங்கில சொற்களையும் எப்படி உச்சரிக்கிறது, அதன் தமிழ் கருத்து என்னன்றதை வடிவாக அவதானித்து கொள்ளுங்கோ. இந்த சேனலை இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்களேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கோ. அப்போ தான் நான் தொடர்ந்தும் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். forgive மன்னித்தல். forgive மன்னித்தல். adorable அழகான. adorable அழகான. provisionally தற்காலிகமான. provisionally தற்காலிகமான. bragging தற்பெருமை. bragging தற்பெருமை. impoverishment வறுமை. impoverishment வறுமை. peculiar விசித்திரமான. peculiar விசித்திரமான. paradigm முன்னுதாரணம். paradigm முன்னுதாரணம். predicament இக்கட்டான நிலை. predicament இக்கட்டான நிலை. envision கற்பனை செய்தல். envision கற்பனை செய்தல். monger வியாபாரி. monger வியாபாரி. monument ஞாபக சின்னம். monument ஞாபக சின்னம். filthy அசுத்தமான. filthy அசுத்தமான. glorious புகழ்பெற்ற. glorious புகழ்பெற்ற. caption தலைப்பு. caption தலைப்பு. entirely முழுமையாக. entirely முழுமையாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்தும் நான் போடுற வீடியோக்களை பார்த்து படித்து நீங்கள் ஆங்கிலத்தில் சிறந்த அறிவான ஆக்களை நிச்சயம் பெற வேணும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.